மும்பையில் மழை சீசன் முடிகிற ஸ்டேஜ் தான் இது. ஆல்மோஸ்ட் மழை முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைமில் கார்டனோடைய சின்ன அப்டேட் அண்ட் தென் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்க சில எக்ஸாட்டிக் பிளான்ஸ், ஆல்சோ ஆல்ரெடி கார்டனில் எக்ஸிஸ்ட் ஆகிட்டு இருக்க சில ஃப்ரூட் பிளான்ஸ் அண்ட் இந்த ஃப்ளவரிங் பிளான்ஸ் எல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கார்டனில் ரொம்ப க்ளோயிங்காக இருக்குது. இவங்க மட்டும் இல்லை, இவங்களுக்கு காம்படிஷனாக இண்டோர் பிளான்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு லஷ் க்ரீன் அண்ட் பியூட்டிஃபுல் ஃபாலியேஜஸோட இந்த ரெயின் என்ஜாய் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த இண்டோர் பிளான்ஸ் எல்லாம் மழைக்கு முன்னாடி பிளான் பண்ணதான், மழைக்கு அப்புறம் எப்படி இருக்கு, எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் அவுட்புட் இருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வெல்கம் டு நிஷாஸ் எக்ஸ்ப்ளோர்ஸ் அண்ட் லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஹாய், இன்னைக்கு கார்டன் அப்டேட்டா நம்ம சென்னையில இருந்து மும்பைக்கு எடுத்துட்டு வந்த இந்த ரோஸ் பிளான்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், லாஸ்டா அப்லோட் பண்ண வீடியோ இருக்கு இல்லையா, அதோட அப்டேட் தான் இது. சென்னையில இருந்து எடுத்துட்டு வந்த இந்த பிளான்ட் பேர் ரூட் ஆக்கி இதோட லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஃபிளைட்ல எடுத்துட்டு வந்த அந்த பிளான்ட்டோட அப்டேட் தான் இது. சிண்டர் மீடியால பிளான் பண்ணி இதோட 15 டேஸ் ஆகுது. இதுல பியூட்டிஃபுல்லான நோட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்க யாராவது இந்த வீடியோ வாட்ச் பண்ணலன்னா லாஸ்ட் vlogல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல எந்த அளவுக்கு நாங்க பிளான்ஸை காமிச்சிருக்கோமோ அதை விட பிரவுனோட இன்வால்வ்மெண்ட் அதிகமாகவே இருக்கு. நாங்க ஊருக்கு போகிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிரவுனோ எங்களை விட்டு எங்கேயும் போறது கிடையாது, எங்க கூடவே சுத்திக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த வீடியோ எடுக்கிற எல்லா இடத்துலயும் பிரவுனோடைய பிரசன்ஸ் தான் அதிகமா இருக்கும். மும்பைல மழை சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்குமே 5 மாசம் வரைக்கும் எங்க கார்டன்ல இருக்கிற எல்லா பிளான்ஸ்க்கும் ரெயின் வாட்டர் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் ரீசெண்டா இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபன் வந்து நான் நர்சரியில பார்த்திருந்தேன். இது எக்ஸாட்டிக் வெரைட்டில ஒன் ஆஃப் த பிளான்ட். ரொம்ப நல்லா வாங்கணும்னு நினைச்சது இப்பதான் எங்க கைக்கு கிடைச்சிருக்கு. இந்த மழை சீசன் ஃபுல்லா அத்தி மரத்துல நிறைய காய் காய்ச்சிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி இந்த முருங்கை மரத்துல இருந்த இந்த கீரையும் நாங்க 3 தடவை சமைச்சு சாப்பிட்டு இருந்தோம். ஜென்ரலா இந்த கீரை மழையில கசக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா அப்படியெல்லாம் இல்ல, ரொம்ப நல்லாவே இருந்தது. அப்ப கட் பண்ண பிரான்ச்சஸ்ல இருந்து இப்ப புது லீவ்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த லெமன் ட்ரீ வச்சு 1 வருஷம் ஆகுது. இப்போ இதுல கொத்த கொத்த பூ போத்து குட்டி குட்டியான காயெல்லாம் கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பிளான்ட் வாங்கும் போதே சொல்லியிருந்தாங்க ஒரு 1 இயர்க்கு அப்புறம் இதுல காய் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு. இந்த எக்ஸோரா பிளான்டோடைய ஃப்ளவரிங் பட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பஞ்சா இருக்கு எல்லா இடத்துலயுமே. இது எப்போ பூக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த டேஸ் தான் அது. ஸோ ரொம்ப நாளா நாங்க வந்து இதுல எப்போ பூ பூக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த டே இந்த மழையில தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் இந்த மழையில நாங்க எந்த பிளான்ட்ஸ்க்குமே எந்த ஃபர்டிலைசருமே கொடுக்கல, நேச்சுரலா இருந்த ரெயின் வாட்டர் மட்டும் தான். இந்த ரோஸ் பிளான்ட்ஸ்ல கூட நல்ல ரோஸ்லாம் வந்து பஞ்சா வந்துட்டு இருந்தது. அதுக்கு ரீசன் வந்து நம்ம கொடுத்திருந்த அந்த சாயில் மிக்சர் தான். இந்த சாயில் மிக்சர் வந்து நல்ல வெல் ட்ரைனா இருக்கிறதால தான் மழையிலையும் இந்த ரோஸ் பிளான்ட்க்கு எந்த டேமேஜும் இல்லாம அதோடைய பெஸ்டான ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. இந்த பிளான்ட் மட்டும் இல்ல, நம்ம கார்டன்ல வச்ச எல்லா சாயிலுமே இதே மிக்சர்ல தான் பண்ணியிருந்தோம். இந்த சில்வர் லேடி மினி ட்ரீ ஃபன் மழைக்கு முன்னாடி வெயில்ல இதோடைய கண்டிஷன் ரொம்ப வேர்ஸ்டா இருந்தது. பட் மழை வந்தோடனே பாருங்க எந்த அளவுக்கு ஹெல்தியா ஆகிடுச்சு. இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளான்ட்டா இங்கே ஷைன் ஆகிட்டு இருந்தது. அண்ட் தென் கோல்கத்தால இருந்து வாங்கின 7 பிளான்ட்ல இது ஒன்று மட்டும் தான் வரல. மற்ற 6 பிளான்ட்டுமே ரொம்ப நல்ல க்ரோத் இருந்தது. ஆல்சோ நாங்க இதை ஒரு தடவை ட்ரிம் பண்ணி கூட விட்டுட்டோம். போகின்வில்லியா பிளான்ட்ல ஜென்ரலா ரெய்னி சீசன்ல எந்த ஃப்ளவர்ஸும் இருக்காது. ஸோ அதனால இவங்களுடைய சீசன் வரும்போதுக்கு இவங்களுடைய பெஸ்ட்டை கொடுப்பாங்க. இப்ப பாருங்க, இந்த பிரவுனோ அந்த பக்கம் நாங்க கார்டன்ல இருந்து இந்த பக்கம் கிராஜுவலா மூவ் ஆனோடனே இங்க பின்னாடியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னா, இன்னொரு பூனையும் இங்க இருக்கு. அவருடைய ஃப்ரெண்ட் இங்க தான் இருக்காங்களாம், அதனால அது கூட விளையாடுறதுக்காக அது இங்க வந்துருச்சு. ஆனா இந்த கேட் வந்து பிரவுனோவை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் பிரவுனோ வந்து அந்த பூனையை பின்னாடி சுத்திக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு பிரவுனோவையும் இந்த குண்டு பூனையும் பார்க்கும்போதுக்கு மனசுல ஒரு பாட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். என்னன்னா, பிரவுனோ வந்து இந்த கேட் பின்னாடி ரொம்ப ஃபாலோ பண்ணி போகிட்டே இருக்கும். ஆனா அந்த கேட் வந்து மைண்டே பண்ணிக்காது. ஈவன் தென் பிரவுனோ வந்துட்டு இந்த பாட்டு தான் எனக்கு மைண்ட்ல இருக்குது. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து பாடிட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்போம். ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பிரவுனுக்கு ஒன்றும் புரியாது, இவங்க நம்மளை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அப்புறம் நீ கோவமாக பார்த்தாலும் அமைதியாக பார்த்தாலும் ரெண்டையுமே நான் ரசிப்பேன், அந்த ரெண்டையுமே நான் ரசிப்பேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஹம் பண்ணி பாடிக்கிட்டு இருப்போம். ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் பார்க்கறதுக்கே, ஜஸ்ட்
ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான். ஸோ கேட்ஸ் டைம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்களேன், லஷ் க்ரீனா எவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்குது. இதில் இருக்க லீவ்ஸோடைய கலரே சொல்லிடும் அந்த பிளான்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சிசிஜியம் பிளான்ட்டும் மழைக்கு முன்னாடி பிளான்ட் பண்ணது தான். இதில் ஆரஞ்சு கலரில் நியூ லீவ்ஸ் வரும். இதுவுமே நல்ல க்ரோத் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் தென் பக்கத்தில் இருக்கிற இந்த ஃபாக்ஸ்டெயில் ஃபர்ன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான லீவ்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடைய லீவ்ஸ் எல்லாம் வந்து 10 months வரைக்குமே ப்ரொலாங் ஆகும். என்ன மழை டைமில் கொஞ்சம் கேட்ஸ் எல்லாம் அது மேலே உட்காந்து கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிடுச்சு. நான் கூட அந்த பிளான்ட் போகிடும்னு நினச்சேன், பட் ஆனால் சர்வை ஆகிருச்சு. இதில் இருக்க டேபிள் பாம் அண்ட் தென் பீஸ் லில்லி, இந்த ஃபிலோடென்ட்ரான், இது எல்லாத்துக்குமே நிறைய நியூ லீவ்ஸ் வந்துருச்சு. அண்ட் என்னுடைய ஃபேவரட் ஒன் ஆஃப் த எக்ஸாட்டிக் பிளான்ஸ் அண்ட் வெரைட்டி தான் இந்த கோப்ரா ஃபர்ன். இதுவும் அழகாக வந்துட்டுருக்கு. இதில் வர நியூ லீவ்ஸ் இந்த ஃபர்ன் எல்லாமே இப்படி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு குட்டியாக ஒரு கோப்ரா மாதிரி இருக்கும். அண்ட் தென் ஹியர் கம்ஸ் டுடேஸ் ஷோ ஸ்டாப்பர், ஆரஞ்ச் கலர் ஹைப்ரிட் ஹைபிஸ்கஸ். இந்த பிளான்ட் வந்து மழையில் அவ்வளோ ஒரு க்ளோயிங்காக இருந்தது. அண்ட் இதுக்கு வந்து நாங்கள் எந்த ஃபர்டிலைசருமே கொடுக்கல. இந்த ஃப்ளவர் சைஸ் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருந்தது. பட் என்னென்னா இது ஒரே ஒரு நாள் தான் இருக்கும். ஸோ ஒரு நாள் இதை பார்த்து எவ்வளோ ரசிச்சுக்க முடியுமோ அவ்வளோ ரசிச்சாச்சு. அண்ட் தென் இந்த அரிக்கா பாம் கூட வந்து நல்ல லஷ் க்ரீன் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு ஆக்சுவலி மழை வந்து ஒத்துக்காது. இருந்தாலுமே இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் குளோரோஃபில் கம்மியாக இருக்குது. பட் ஒன்ஸ் மழை முடிஞ்சு வெயில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இதுக்கு தேவையான பிக்மெண்டேஷன்ஸ் இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் ஆகிடும். அதே மாதிரி இது வெயில்னாலுமே கூட ஏர்லி மார்னிங் ஒரு 2 hours வெயிலில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து இன்டைரக்ட் சன்லைட்டில் இருக்கும். ஸோ ப்ரௌனோட ஃப்ரெண்டு வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனதில் எங்கேயோ மிஸ் பண்ணிடுச்சு போல இருக்குது. அதனால் திரும்ப எங்கள் கூட வந்து ஜாயின் ஆகியாச்சு. எங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, நான் பார்க்கல, நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களா, எனக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி ப்ரௌனோட மைண்ட் வாய்ஸில் நாங்கள் அதையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்போம். ப்ரௌனு தான் எங்களுக்கு ஆல் டைம்ஸ் ஃபன். இவ்வளோ நேரம் அந்த குண்டு பொண்ணு இருக்கிற வரைக்கும் எங்கள் கிட்ட வரல. ஒன்ஸ் அதை மிஸ் பண்ணோடனே எங்கள் கிட்ட வந்து அப்படி தான் கேட்குது போல இருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கு தோணுச்சு. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் பிளான்ட் பார்க்கலாம். இங்கே ஆர்ச்சில் வந்து இந்த சங்குப்பூ செடி நல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் ஸ்பைடர் பிளான்ட் செடியெல்லாம் கூட அடுத்தடுத்து ப்ராபகேட் ஆகிட்டு ரெடியாக இருக்குது. இப்போ பெரிய பிளான்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த சின்ன பிளான்ட் வந்து அதில் வச்சு செட் பண்ணிக்கணும். இந்த மான்ஸ்டேரா பிளான்ட்லாம் ட்ராபிக்கல் பிளான்ட் இல்லையா, மழையை நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த லீஃபோட சைஸும் நல்ல ஹியூஜாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளவே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப்டர் அரௌண்ட் 3 o'clock போல தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். நல்ல மழை ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மழையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கார்டனில் ஒரு பெரிய மேக் ஓவர் வீடியோ இருக்குது. இதில் இருக்க கிளாஸஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பாட்ஸ் எல்லாம் செட் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டை மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். மும்பையில் 5 மாதம் மழை இருந்ததால் என்னால் ப்ராப்பர் கார்டன் அப்டேட் கொடுக்க முடியல. ஆல்சோ என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ், என்னுடைய கால் ஃப்ராக்சர் ஆகி ஹீல் ஆகிற டைமும் அதோட சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ என்னோடய ஹெல்த் எல்லாம் நல்லா சூப்பர் ஃபிட்டாக இருக்குது. நானுமே கார்டன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்கேன். ஸோ நீங்களும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் நீங்க யாராவது என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in another interesting vlog. Until then, it's bye from Nisha. Take care.